Okay. Since you asked, ஒரு கதை சொல்றேன். சின்ன கதை தான். ஒரே மகள் மிஸ்டர் மாரார், 4 மாச கர்ப்பிணி. பெத்தவங்க கூட இருக்கணும்னு அவங்க வீட்டுக்கு வந்திருக்கா. நார்த் இந்தியா, குளிர்காலம். ஒரு நாள் ராத்திரி நடு பசாரில் அந்த நடுங்கிற குளிர்ல அந்த பொண்ணை ஓட வரைக்கும் எங்க ஆண்டவனை காப்பாத்துன்னு கையை தூக்கி கும்பிட்டுருவாளோன்னு பின்னாடி வேற கட்டி வச்சுட்டாங்க. அந்த பொண்ணு தாடிக்கு நடு ரோட்டில் விழுந்ததும் அந்த பொண்ணோட உடம்புல ஒரு பொட்டு துணி கூட உரிமை எடுத்துட்டாங்க. கூட்டம். அந்த கூட்டத்துல எத்தனை ராமகிருஷ்ணன், லால் கிருஷ்ணன், ராதாகிருஷ்ணன் இருந்தாலும் தெரியாது. ஒரு கிருஷ்ணன் கூட உதவிக்கு வரல. அப்புறம் அந்த பொண்ணோட மிஸ்டர் மாரார், நீங்க போலீஸ்காரர் வேற நிறைய பார்த்திருப்பீங்க. ஓப்பனாவே சொல்றேன், அவளோட பெண் உறுப்புகளை கையை விட்டு கருவறுத்துட்டான் மிஸ்டர் மாரார். கருவறுத்தல் அந்த வார்த்தைக்கு எனக்கு அர்த்தம் புரியும் போது அந்த பொண்ணும் அந்த கருவை செத்து போச்சு. அந்த பொண்ணுக்காக கண்ணீர் விட, கோவப்பட அது என் பொண்ணாதான் இருக்கணுமா? என்னுடைய சகோதரனுடைய பொண்ணா, என்ன நெருங்கிய நண்பருடைய பொண்ணா, ஒரு முஸ்லிமுடைய பொண்ணா இருந்தா இவ்வளவு கண்ணீர் விடக்கூடாதா? அது என்ன நியாயம்? ஜெயஹிந்த். என் பேர் என்னன்னு கேட்டீங்கல்ல, சொல்றேன். இப்ப பாம் பிளாஸ்ட்ல செத்து போனானே கரம்சந்த், அதுதான் என் பேர். ஒண்ணு வச்சுங்க. இந்த கரம்சந்துக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? உங்க ஆபீஸை விட்டு வெளியே போங்க. முச்சந்தில ஒரு கரம்சந்த் கல்லான்னு நின்றுட்டு இருப்பாரு. அவருக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? தெரியாது. நான் சொல்றேன், தீவிரவாதத்தை அழிக்கக்கூடிய ஒரே ஆயுதம் தீவிரவாதம் தான். அதை இன்னைக்கு நான் சொல்லிட்டேன். ஃபக்ர் ஹை முஜே.